வெல்கம் டு விண்மீன் சமையல். இன்னைக்கு ஒரு ஸ்வீட்டான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழ பணியாரம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க கிட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பணியாரம் பண்ணுறதுக்கு 8 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். சின்ன வாழைப்பழம்னாலும் நான் 8 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தோல் உரித்து பவுலில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் 1/2 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்து கூட 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா கரையிட்டோம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தான் தூசி குப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழம்லாம் போட்டுக்கலாம். இது கூட 3 ஏலக்காய். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பாகையும் இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ அதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளைப்பாகு பத்தாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதனால நான் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கிறேன். பால் ஒரு 1/2 கப் ஊற்றிக்கலாம். அப்போ டேஸ்ட் இனி கூட நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாழைப்பழ பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பணியாரக்கல் வச்சுக்கலாம். இதில் என்ன வேணால் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் வேணாலும் நெய் ஊற்றிக்கலாம். நான் 2 கலந்து ஊற்றிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் திகட்டாமல் இருக்கும். அதுக்காக 2 மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மாவை எல்லா குழியிலையும் ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஒரு சைடு நல்லா வெந்துச்சு. இப்போ இன்னொரு சைடு மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், 2 சைடும் நல்லா வந்ததுக்கப்புறம் பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விண்மீன் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.